அடுத்தவன் தப்பா நினைப்பான்னு நினைச்சுக்கிட்டே வாழ்வதை விட நம்மள தப்பா நினைக்க அவன் யாருன்னு கெத்தா வாழ்ந்திடணும். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். உதறிய உறவையும் உதவிய மனிதரையும் என்றைக்கும் மறவாதே. உதறியவருக்கு பாடமாகவும் உதவியவருக்கு பாலமாகவும் இருங்கள். கொஞ்சம் கூட யோசனையே இல்லாமல் பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள் தான் இந்த உலகத்தில் நல்லவன் என்று பெயர் எடுக்கிறார்கள். பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி ஒத்துக்கொள். ஏன் என்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது.